ஹலோ வியூவர்ஸ், இது ஸ்விஃப்ட் டிசைரு டீசல். இந்த வண்டி கார் ஸ்டார்ட் ஆகலங்கிறது தான் கம்ப்ளைண்ட்டு. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பார்ஷியலாக ஆன் ஆகிருக்கு. இப்போ நம்ம ஃபுல்லாக இது ஆன் ஆகாமல் போனதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஃபியூஸ் பாக்ஸ் இந்த கீழே இருக்கும். இந்த ஃபியூஸ் பாக்ஸில் ஒரு ஃபியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளோன் ஆகிடுச்சு. சரத் போடுங்க, அந்த ஃபியூஸ் ப்ளோனான ஃபியூஸை போடுங்க. ஸோ லெஃப்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரோவில் 2வது ஃபியூஸு. இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஃபுல்லாகவே ஆன் ஆகிடுச்சு அப்படின்னு பார்ப்போம். ஆன் பண்ணியாச்சு. கம்ப்ளீட்டாக இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் எல்லாமே ஆன் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, வண்டி பக்காவாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வியூவர்ஸ், நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டன் அழுத்துருங்க. ஸோ தட் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப் டு டேட் வந்துகிட்டே இருக்கும். தேங்க்ஸ் வியூவர்ஸ்.